இன்னைக்கு 17th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். ஓகே. ஹரி போல். ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிடலாம். ஸ்ரத்தத்திரை விபாக யோகம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்பிக்கையின் அடிப்படைகள்ல எப்படி அந்த பிரிவுகள் இருக்கு அப்படின்றது. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரத்தத்திரை விபாக யோகம் நம்ம பார்க்க போறோம். பகவானோட அனுகிரகத்துல விசுவாசத்தின் பிரிவுகள் அப்படின்றது 3 குணங்கள் பத்தி நம்ம பிரத்யேகமா நல்லபடியா பார்த்துட்டு இருக்கோம் ஞான யோகத்துல. சரிங்களா? ஞான யோகம் அப்படின்றது 13வது அத்தியாயத்திலேருந்து 18வது அத்தியாயம் வரைக்கும் பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுல ஞானத்தை நம்ம நல்லபடியா விருத்தி பண்ணிக்கிறோம். நம்ம ஏன் இங்க இருக்கோம், கண்டிஷன்ஸ் எல்லாம், பிறப்பிறப்பு சுழற்சி எதனால நமக்கு வருது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஏன்னா என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சா தானே அதை நம்ம சரி பண்ண முடியும். அதனால நம்ம வந்து இதை பார்க்கணும். இப்போ இதுல வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நேத்திக்கு வந்து தெய்வாசுர குணங்கள் பத்தி பார்த்துருப்போம் 16th சாப்டர்ல. ஓகேங்களா? இதுல வந்து அந்த 3 குணங்கள்ல உள்ளவங்களோட நம்பிக்கைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அப்படி நம்ம ஸ்லோகங்களோடயே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடுவோம். குருவுக்கு, பரம்பரைக்கு, பகவானுக்கு. யாருக்கு மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கு? எனக்கு தெரிஞ்சு ருக்மிணி மாதாஜிக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆஃபர் பண்றீங்களா மாதாஜி? வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் ஆஃபர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானானஞ்சலாக்கயா சசுர் உன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. वन्देऽहम् अहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान् विदां च। हे कृष्ण करुणा सिंधो दीनबंधो जगत्पते गोपेशु गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन सौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्प तरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो च नमो नमः। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौरभक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். நம்ம இப்ப நல்லபடியா ஆஃபர் பண்ணியிருக்கோம். பகவானோட அனுகிரகத்துல மங்களாச்சரண் ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு, இஸ்கான் பெங்களூரு. சரிங்களா? அப்புறம் நம்ம வந்து இன்னைக்கு 17th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இதுல என்ன அப்படின்னா, அர்ஜுன் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. சாஸ்திரத்தில் இல்லாத விஷயங்கள். ஏன்னா நேத்திக்கு அத்தியாயத்துல வந்து தெய்வ குணங்கள், அசுர குணங்கள் பார்த்திருப்போம். பகவான் வந்து ரொம்ப நல்லபடியா என்ன உபதேசம் குடுத்துருப்பாங்கன்னா, தெய்வ குணங்கள்ல இவ்வளவங்க இப்படிலாம் இருப்பாங்க அப்படின்றத 1லேருந்து 1, 2, 3 ஸ்லோகங்கள்ல சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அசுர குணங்கள். அதுல அசுர குணங்கள்ல உள்ளவங்கள மறுபடியும் அவங்க என்ன நிலைக்கு தள்ளப்படுறாங்க அப்படின்றதையும் பகவான் வந்து உபதேசம் குடுத்துருப்பாங்க. மறுபடியும் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில அவங்க இருப்பாங்க. அதுவும் இல்லாம அவங்க இந்த அசுர இயல்புகள்லயே அவங்க தள்ளப்படுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அவங்க அதுவும் இல்லாம பகவான் ஒரு விஷயமும் நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. என்னைக்குமே அந்த அசுர இயல்புகள் உள்ளவங்க என்ன அடையவே முடியாது அப்படின்றது. அதுதான் ஒரு ஆத்மாவுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய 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 கஷ்டமான விஷயமே. எப்பயுமே பகவானை அடைய முடியாது, பகவானுக்கு பக்தி பண்ண முடியாது அப்படின்னாலே அந்த ஆத்மாவுக்கு வந்து ரொம்ப சிரமம் இல்லைங்களா? இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில தங்கிடுறாங்கன்றது. அதனால எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு
பக்தி பண்ணணும் தெய்வீக குணத்திலிருந்து. இன்னொன்னும் சொல்லியிருப்பாங்க நமக்கு பகவான் என்னன்னா, சாஸ்திரத்தை யாரெல்லாம் ஃபாலோ பண்றாங்களோ அவங்கலாம் தெய்வ தெய்வீக குணத்தில உள்ளவங்க. யாரெல்லாம் சாஸ்திரத்த ஃபாலோ பண்ணலையோ அவங்கலாம் அசுர இயல்புகள்ல உள்ளவங்க. அப்படின்றத அழகா நம்மளுக்கு குடுத்துருப்பாங்க. இப்ப அர்ஜுனர் வந்து மறுபடியும் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? ஆ அன்ஆத்தரைஸ்டு வொர்ஷிப். அதாவது சாஸ்திரத்தில் இல்லாத முறையில வழிபாடு பண்றவங்களோட குணம், நிலை என்ன அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்து பகவான் வந்து 3 குணங்கள். அதோட அடிப்படையில அவங்களோட நம்பிக்கைகள்லாம் எப்படி இருக்கும்? வழிபாட்டு முறையில, அவங்களோட உணவு பழக்கவழக்கங்கள்ல, அதுக்கப்புறம் அவங்களோட தபஸ்ல, அவங்களோட யக்ஞங்கள்ல, அதுக்கப்புறம் அவங்களோட தானங்கள்ல. சரிங்களா? அதாவது யாகம், தானம், தவம் இதெல்லாம் வந்து ரொம்ப அவசியம். இல்லைங்களா? அதுலலாம் 3 குணங்கள் உள்ளவங்க எப்படி எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்றது. அதில நம்ம வந்து சாத்விக குணத்தில உள்ள நிலைய நம்ம ஏத்துக்கணும் அப்படின்றது நம்மளுக்கு மெசேஜு. அதுக்கப்புறம் ஓம் தத் சத் பத்தி நம்ப பார்ப்போம். இந்த 17த் சாப்டர்ல. சரிங்களா? இப்ப நம்ம மகாநாயகத்துல 17 சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா ஸ்லோகம்? वासिता माताजी விஜயா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. அ, அ, अर्जुन वाचा ம், ये शास्त्रविधिम् ம், उत्सृज्य ம். यजन्ते श्रद्धयान्विता तेषां निष्ठादु का कृष्ण सत्त्वम् अहो रजस्तमः அர்ஜுனன் வினவினான் கிருஷ்ணரே சாஸ்திரங்களில் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபாடுகளின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது தவ குணத்தினாலா குணத்திலா ரஜோ குணத்திலா தமோ குணத்திலாவா? ஹரி போல். ஹரே இப்ப ஹரே ஹரே கிருஷ்ணன். கிருஷ்ணா மாதாஜி. இப்ப சாஸ்திர விதிகள்லாம் பின்பற்றாமல், சரிங்களா? தங்களோட கற்பனைக்கு ஏத்த மாரி, இது நம்மள சுத்தி நெறைய நம்ம பார்க்குறோம். எந்த வேதத்திலயும் குறிப்பிட்டிருக்க முடியாது. ஆனா வந்து, இவங்களா ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணிட்டுருப்பாங்க. அது மாரிலாம் நம்ம நெறைய பார்க்குறோம் இல்லைங்களா? அ விம்சிக்கலா பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அ ஒரு கல்லு ஒண்ணு வச்சுருவாங்க மரத்துக்கடியில. அதுக்கு ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச மாரி ஏதோ செய்வாங்க. அப்புறம் அத அப்படியே வழிபாடு பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. இல்லையா? இதெல்லாம் நம்மளால நெறைய நம்மள சுத்தி பார்க்க முடியுது. சாஸ்திர முறைப்படி இல்லாம இருக்கிறது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களோட வழிபாட்டு முறை வந்து எப்படி இருக்கு? எந்த குணத்தில அவங்க இருக்காங்க? அவங்க அந்த மாரி வழிபாடு பண்றதுனால அவங்களோட நிலை என்ன? அதுக்கப்புறம் அவங்க வந்து எந்த குணத்தில இருக்காங்க? அப்படின்றத அர்ஜுனன் கொஸ்டினா இங்க கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ பகவான் வந்து 17.213 ஸ்லோகங்கள்ல என்ன குறிப்பிடுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? 2nd ஸ்லோகம் அண்ட் 3rd ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. हरे யாருக்கு कृष्णा माताजी। ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே श्री கிருஷ்ணா. भगवान वाच त्रिविधा भवति शरत्ता ம், देहिनां सा स्वभावज सात्विकी राजसी सैव தாமசி சேதி தாம் சுஷும் புருஷோத்தமனான முனிவர் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. சத்வானுரூபா சர்வஸ்ய சரதா பவதி பாரத சரதா மயோஹயம் புருஷோ யோயச்சரத்த ஏவச. பகனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான ஈர்ப்புக்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை வீழ்ச்சி செய்கிறான். உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையனாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பகவான் வந்து குறிப்பிடுறாங்க, உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப நம்மள கண்டிஷன் சோல் இல்லைங்களா? சரீரம். இது என்ற சுபாவம். சிலவங்க வந்து ரஜோகுணத்துல ரொம்ப அதிகமா இருப்பாங்க. சிலவங்க தமோகுணம், சிலவங்க சாத்விக குணத்துல அதிகமா இருப்பாங்க இல்லைங்களா? அந்த சுபாவத்திற்கு ஏற்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க நம்பிக்கைகள் வந்து பிரிக்கப்படுது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். நம்ம இப்ப இங்கேயே பார்க்குறோம் இல்லைங்களா? இங்க ஒரு பிக்சர் குடுத்துருக்காங்க. இதுல வந்து இப்ப வந்து ராஜச குணத்துல உள்ளவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களோட சுபாவத்துக்கு ஏற்ப கர்மா பண்ணுவாங்க. அதாவது பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள்ல ஈடுபட்டிருப்பாங்க. சரிங்களா? அதனால அவங்களோட ஆசைகள்லாம் வந்து நிறைவேறும். அதுக்கப்புறம் அவங்க வந்து சொர்க்கலோகத்துக்கு போறாங்க. சரிங்களா?
அதாவது பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்களில் ஈடுபட்டு நிறைய பயஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ணி அவங்க வந்து சொர்க்கம் போகிறாங்க. அவங்க வந்து காமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே வந்து சாத்விக குணத்தில் உள்ளவங்க ஞானத்தை விருத்தி பண்ணிப்பாங்க. ஏற்கனவே நம்ம 14th சாப்டர்ல நல்லபடியாக பார்த்தோம் எந்தெந்த குணத்தில் இருக்கிறவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்னு. அதில் ஞானிஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாத்விக குணத்தில் உள்ளவங்க ஞானத்தை நல்லா விருத்தி பண்ணிப்பாங்க. நாலேஜ் நல்லா கெயின் பண்ணுவாங்க நம்ம பார்த்தோம் இல்லைங்களா 14th சாப்டரில். ஸோ அதனால் அவங்களுக்கு என்னென்னா இந்த ஜட உலகத்துலேருந்து விலகி அவங்க வந்து ஆத்ம நிலையிலிருந்து முக்தி அடைகிறாங்க. பிரம்மன் பிளாட்ஃபார்ம் அடையிறாங்க அப்படின்னா பிரம்மஜோதி அடையிறாங்க. அவங்க வந்து ஞானேஸ் நம்ம வந்து பார்க்குறோம். அதே வந்து சுத்த சத்துவ குணத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நல்லபடியாக பகவானுக்கு பக்தி பண்ண விருப்பப்படுவாங்க. சரிங்களா? பக்தி சேவை, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். இந்த 9 வகையான பக்தி சேவையை செய்ய ஆசைப்பட்டு நல்லபடியாக பகவான்கிட்ட அந்த பிரேம பக்தியில் தன்னை நிலைநிறுத்திப்பாங்க. அதனால் அவங்க அடையிறது என்ன அப்படின்னா, பகவானே அவங்க அடையிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்போ குணத்திற்கு ஏற்ப, சுபாவத்திற்கு ஏற்ப அவங்களோட ஆசைகள், நம்பிக்கைகள் இருக்கு. அதுக்கேத்த மாரி டெஸ்டினேஷன் அவங்க அடையிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழாக இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்து கொள்கின்றான். இந்த மாதிரி. சரிங்களா? உயிர் வாழி அவனுடைய குணத்திற்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகிறான். நம்மளே பார்க்கும்போதே சொல்லுவோம் இல்லைங்களா? இவங்கலாம் இந்த மாரி இப்போ பகவானை வழிபாடு பண்றவங்கள வைஷ்ணவான்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கப்புறம் தேவர்கள வழிபாடு பண்றவங்க, சிலவங்க பூத்த பிரேதங்கள வழிபாடு பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அ அவங்க நம்பிக்கைகள் வந்து இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம், குணங்களுக்கு ஏற்ப. இப்போ 17.4 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா வாசிச்சுக்கிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ம். यजन्तो सात्विका देवान् यक्ष रक्षांसि राजसः प्रोक्तान् பூதகணாம்சானே யஜந்தோ தாமசா ஜனாக. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோகுணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். ஹரே ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ இந்த ஸ்லோகத்துல அந்த 3 குணங்கள்ல உள்ளவங்க யார் யாரெல்லாம் வழிபாடு பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ 3 குணங்கள். சாத்விக குணத்துல உள்ளவங்க தேவர்கள வழிபாடு பண்ணுவாங்க. ம். ராஜச குணத்துல உள்ளவங்க அசுரர்கள, அப்புறம் ரொம்ப பலம் வாய்ந்த மனிதர்கள அவங்க வந்து வழிபாடு பண்ணுவாங்க. தாமச குணத்துல உள்ளவங்க பூத்த பிரேதங்கள வழிபாடு பண்ணுவாங்க. இது நம்ம ஏற்கனவே 9th சாப்டர்லயும் பார்த்தோம். அப்போ அவங்க டெஸ்டினி எங்கெங்கெல்லாம் இருக்கும்? தேவர்கள் வழிபாடு பண்றவங்க தேவர்களோட லோகம். அதே மாரி பூத்த பிரேத அத வழிபாடு பண்ணவங்க அதோட லோக்கம். இந்த மாரி நம்ம அந்த ஸ்லோகத்திலயும் பார்த்தோம். பித்ருக்களை வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அதையும் பார்த்தோம் இல்லையா? பித்ருக்கள் லோகத்த அடைவாங்க. என்னை வழிபாடு பண்றவங்க என்கிட்டயே வருவாங்க அப்படின்னு பகவான் அங்கேயும் ஒரு ஸ்லோகத்துல நம்மளுக்கு குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ அது மாரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா, இந்த முக்குணங்களுக்கு ஏற்ப அவங்களோட நம்பிக்கைகள், வழிபாட்டு முறைகள் இருக்கும். அதுக்கு ஏத்த மாரி அவங்க அந்தந்த லோகங்கள அடையிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்ம வந்து 17.56 ஸ்லோகம் பார்க்கலாம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? 5வது ஸ்லோகமும், 6வது ஸ்லோகமும் யார் வாசிச்சு குடுக்குறீங்க? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. சரஸ்வதி மாதாஜி வாசிச்சு குடுங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। अहास्त्रव विहितं घोरं तप्यन्ते ये तपोजना दम्भाहंकार संयुक्ता कामरागफलान्विता कर्ष्यन्त हरिस्तं பூதக்ராமே மாம் சைவாந்த ஹிரஸ்தம் தான் வித்யான் சுரநிஷ்யான். கர்மம் மற்றும் பற்றுதல்ல சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகைய முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். இப்போ நம்ம செகண்ட் சாப்டர்ல இருந்தே பார்த்துட்டே இருக்கோம். காமம், ஆசை, அதுதான் நம்மளோட அதுவும் ஜட உலகத்துல உள்ள ரஜோகுணம், தமோகுணத்துல உள்ள ஆசைகள் தான் நம்மளுக்கு ரொம்ப விரோதம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஆசைகள்னால, பற்றுதல்னால பற்றுதலோட பலவந்தத்தினால என்ன பண்ணுவாங்க சிலவங்கன்னா, சாஸ்திரத்துல இருக்காது. ஆனா அதெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. சரிங்களா? அது மாரி. இங்க நம்ம பிக்சர்ல பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த மாரிலாம் நம்ம நெறைய பார்க்க முடியும். சில இடங்கள்லலாம். எதுக்கு இப்படிலாம் பண்றாங்கன்னே தெரியவே தெரியாது. ஆக்சுவலா இதெல்லாம் சாஸ்திரத்துல இருக்கா? இந்த மாரி ஒரு விஷயம்லாம் பண்ணணும். தன்னையே வருத்திக்கிட்டு, இந்த மாரிலாம் பண்ணணும்னு ஏதாவது இருக்கான்னா, இல்ல.
நம்மளுக்கு கிருஷ்ண பக்தி எப்படிப்பட்டது? நல்ல கிருஷ்ண கதை சொல்லணும், நல்ல கிருஷ்ண கதை கேட்கணும், சாண்டிங் பண்ணணும் இல்லையா? இதுதான் நம்மளுக்கு அது ரொம்ப இனிமையான பக்தி. ம். அது மாரி நம்ப இருக்கணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, ரொம்ப இந்த காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால், சாஸ்திரத்துல இல்லாத விஷயங்கள், கடுமையான தவங்கள், இந்த மாரி விஷயங்கள்லாம் தற்பெருமையுடனும், அகங்காரத்துடனும் செய்றாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அதனால என்ன ஆகுதுன்னா, அவங்க தன்னையே துன்புறுத்திக்கிறாங்க. அதுவும் இல்லாம உள்ளுக்குள்ளார பரமாத்மாவும் இருக்காங்களா? நம்மகிட்ட எப்பவுமே யார் இருக்கா? சோல், சூப்பர் சோல். பகவானுக்கும் ரொம்ப வேதனையா இருக்கும். இல்லையா? அதே மாரி அ நம்மளையும் அதாவது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களையும் வருத்திக்கிறாங்க, பகவானையும் வருத்திக்கிறாங்க. இந்த மாதிரி உள்ளவங்கள அசுரர்கள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தது இப்போ நம்ம 7.8லேருந்து 10 வரைக்கும் உணவு பத்தின விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போறோம். முக்குணங்கள் உள்ளவங்களோட உணவு எப்படி இருக்கும்? பழக்கவழக்கங்கள் அப்படின்னு. யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ண உஷா மாதாஜி பிரணாம்ஸ். வாசிச்சு குடுக்குறீங்களா? प्रणाम माता जी। अरे ஆ. माता जी ஒரு செகண்ட் மாதா ஜி। ஓகே மாதாஜி. 17.8. ம். 17.8 ம். அத்தியாயம் 17 ம். ஸ்லோகம் 8 ஆயுத் சத்வ பலாரோக்ய சுகு பிரீதி விவர்தனான ரஷ்யா ரஸ்யா ஸ்னிக்தா ஸ்திரா ஹிருதயா ஆஹார சாத்விக பிரியாக ம். ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம் ஆரோக்கியம் சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்வகுணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசம் உள்ளவையாக கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக சுவையாக இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிளியரா எனக்கு தெரியல மாதாஜி, அதனாலதான் தடுமாறி தெரியல படிக்க மாதாஜி. வேண்டியது. ரொம்ப அழகா வாசிச்சு குடுத்துருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஓகே. இப்ப வந்து சாத்விக குணத்துல உள்ளவங்களோட உணவு பழக்கவழக்கங்கள் எப்படி இருக்கும்? அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்குறோம். சரிங்களா? அவங்களோடது எப்படின்னா, ஆயுள் நீடித்து. ம். நம்ம எதுக்காக சாப்பிடுறோம்? பகவான் எவ்வளோ அழகா உணவ பத்தி சொல்லியிருக்காங்கன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 3 சாப்டர்ல என்ன சொல்லியிருந்தாங்க? எல்லாமே ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இல்லன்னா அது பாவம். அதே மாரி 9த் சாப்டர்ல என்ன சொல்லியிருந்தாங்க பகவான்? "பத்திரம் புஷ்பம் பலம் தோயம்." இதுல ஏதாவது ஒண்ணு எனக்கு ஆஃபர் பண்ணாலும் சரி. எல்லாமே ஆஃபர் பண்ணாலும் சரி. ஆனா அதுல அன்பும் பக்தியும் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஆத்மா அத வந்து ரொம்ப ஆசையா அவங்க ஏத்துக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் 6த் சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம்னா, அளவான உணவு பழக்கவழக்கங்கள் இருக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். இப்ப இங்க எப்படின்னா, சாத்வீக குணத்துல உள்ளவங்களோட உணவு பழக்கம் எப்படி இருக்கும்? ராஜச குணம், தாமச குணம். ஸோ உணவு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்காக அத எடுத்துக்கிறோம். இல்லைங்களா? ஆனா அது அப்படி கிடையாது. சரீரத்த பாதுகாக்கிறதுக்காக உணவு அப்படின்றது தான். சரிங்களா? அதுக்கப்புறம் ஆன்மீகத்துல நம்மள முன்னேத்திக்கிறதுக்காக நம்ப எடுத்துக்கணும். உணவுன்றது ஒரு சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் கிடையாது. எந்நேரத்துல வேணாலும் சாப்பிடலாம், என்ன வேணாலும் சாப்பிடலாம். அப்படி கிடையாது. சரிங்களா? ரொம்ப அழகா இத வந்து நம்மளுக்கு பகவத்கீதையில பகவான் சொல்லியிருக்காங்க. இத நம்ம கண்டிப்பா நம்மளுக்கும், நம்மளோட குழந்தைங்களுக்கும், நம்மள சுத்தி உள்ளவங்களுக்கும் இத கொண்டு போய் சேர்க்கணும். ம். ஏன்னா, இப்ப அப்படித்தானே உலகம் போயிட்டுருக்கு. என்ன வேணாலும் சாப்பிடலாம், எப்ப வேணாலும் சாப்பிடலான்ற மாரி. ஆனா அது அப்படி கிடையாது. அதுல கூட பாபங்கள் உண்டு. ம். ஆஃபர் பண்ணாம சாப்பிட்டா. அதுக்கப்புறம் சாத்வீக உணவு எடுத்துக்காம இருந்தாலும் சிரமம். இதெல்லாம் இருக்கு. ஸோ, அந்த வகையில இங்க வந்து சாத்வீக உணவு எடுத்துக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அந்த மாரி உணவு என்ன பண்ணும் நம்மளுக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கும். நம்ம சாப்பிடுறதே எதுக்கு? நல்லா ஆயுள் நல்லா நீண்டு இருக்கணும் அப்படின்றதுக்கு தான். இல்லைங்களா? வாழ்நாள் இருக்கிறது. வாழ்வை தூய்மைப்படுத்தும். நம்மள வந்து இந்த ரஜோகுணம், தமோகுணம் அதெல்லாம் ரொம்ப வராது. சரிங்களா? சாத்வீக நிலையில இருப்போம். பலம், பலம் குடுக்கும், ஆரோக்கியம் குடுக்கும், சுகம், திருப்தி இதெல்லாம் நிறைஞ்சிருக்கிற உணவு தான் சாத்வீக உணவு. ம். ஆம், இவங்கெல்லாம் என்ன மாரி உணவுகள் சாப்பிடுவாங்க? அப்படின்னா, ரசம் உள்ளவை. பொதுவா என்னன்னா, இந்த சாத்வீக உணவு அப்படின்னாலே ரொம்ப அப்படியே சுவையெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. பிளெண்டா இருக்கும் அப்படின்னு. அப்படி கிடையாது. அது எப்படின்னா, நல்லா வந்துட்டு சுவையானது. இப்ப பகவான் நமக்கு எல்லா உணவு அந்த பழங்கள், அ ப காய்கறிகள்லாம் பார்த்தீங்கன்னா, அறுசுவையும் அதில குடுத்துருக்காங்க. நம்ம எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இல்லையா? நம்ம தான் என்ன பண்றோம், தேவையில்லாம அத குக் பண்ணி, அதுக்கப்புறம் அதில நான் ருசிய ஏத்துறேன்னு சொல்லி அதில உள்ள சத்துக்கள்லாம் போக வச்சு,
அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அதை இன்னும் சிரமமாக்கிடுறோம். ஆனால் பழங்கள் இது காய்கறிகளில் அப்படியே எடுத்து சாப்பிட்டாலுமே அதில் அனைத்து சுவைகளும் பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ அதனால ரசமுள்ளவை அதெல்லாம் நல்ல சுவையானது. அதே மாதிரி கொழுப்புச்சத்து இந்த பால் பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பால், தயிர், வெண்ணெய் இதிலெல்லாம் கொழுப்புச்சத்து இருக்கும். அதே மாதிரி ஊட்டச்சத்துக்கு பருப்பு வகைகள்லாம் இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரியான இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன அப்படின்னு அவங்க பார்க்குறோம். ஆக்சுவலாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக குக் பண்ணி சாப்பிடணுன்ட்டு இன்னும் அன்ஹெல்தியாக சாப்பிட்றத விட பகவான் நம்மளுக்கு இயற்கையாகவே கொடுத்துருக்குறாங்க. அப்படியே உடனே அந்த 2 மினிட்ஸ் கூட குக் பண்ண வேண்டாம். உடனே நம்ம என்ன பண்ணலாம், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் நம்ம அப்படியே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டும் எடுத்துக்கலாம். ஸோ அந்த வகையில் சாத்வீக உணவு அப்படின்றது ரொம்ப சுவையானது. அதே மாதிரி பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கும்போது அது இன்னுமே பிரசாதமாக கிடைக்கும்போது அதுவும் உயர்ந்தது. அதனால நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா, நல்ல நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், பலம் இதெல்லாம் நம்மளுக்கு நல்லபடியா கிடைக்குது. ரஜோகுணமுக்கு தமோகுணம் தாக்கமும் இருக்காது. ஸோ இத ஒரு பெர்ஃபெக்ட்டா நம்ம வந்து எடுத்துக்கிற ஃபுட். இந்த மாரி ஃபுட் தான் நம்ம எடுத்துக்கணும். அதுவும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் ராஜச குணம், தாமச குணத்துல உள்ள உணவுகள் அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். வேற யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கு? ருக்மிணி மாதாஜி அன்மியூட் பண்ணியிருக்கீங்க. படிக்கிறேன் மாதாஜி, ஆ, படிக்கிறேன். வாசிச்சுக்கோங்க. நாமம் கதரசம் பூதி பிரயுஷிதம் ச யத் உச்சிஷ்டம் அபிசாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். உண்பதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட திண்டதகாத பொருட்களை கொண்ட உணவு தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆக்சுவலா 2 ஸ்லோகம் இருக்கு. ஓகே. ராஜசகுணம், தாமசகுணத்தில் உள்ளது. நம்ம பார்க்கலாம். ஆனா வாசிக்கத்தில் ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. ஹரி போல். ஒரு ஸ்க்ரீன் சரியா தெரியலையோ அப்படின்னு எனக்கு டவுட்டு. இல்ல மாதாஜி, கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது மாதாஜி. சரி சரி பரவாயில்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. இப்போ இதுல நம்ம என்ன பார்க்குறோம்னா, இப்போ ராஜசகுணத்தில் உள்ளவங்க அவங்களோட உணவு பழக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்ப கசப்பா, ரொம்ப புளிப்பா, ரொம்ப உப்பு நிறைஞ்சி, சூடா, காரமா, உலர்ந்த, எரிகின்ற எரிச்சல் ஏற்படுத்தும் இல்லையா? கண்ணு, காது, மூக்கெல்லாம் அப்படியே எரியிற மாரி சாப்பிடுவாங்கன்னுவோம்ல. அந்த மாரி. அப்புறம் அது மாரி சாப்பிட்டா அசிடிட்டி இதெல்லாமே வரும். சரிங்களா? அந்த எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த மாரி உணவுப் பொருட்கள். இந்த உணவுகள்லாம் சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, சாப்பிட்டதுக்கப்புறம் துன்பம், சோகம், நோயை உண்டாக்கும். சாப்பிடும்போது நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுருவாங்க. நல்லா காரசாரமா, எல்லாமே தூக்கலா அப்படி. ஆனா அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, செரிக்காம இருக்கும். அசிடிட்டி, அல்சர் இதெல்லாம் வரும் இல்லையா? அப்ப துன்பம், சோகம். நம்மளுக்கு நீண்ட ஆயுள் வராது, டிசீஸ்டா இருப்போம். அதனால என்ன ஆகும்? இந்த மாரி இது மாரியா இருக்குமா? திருப்தி, சுகம், ஆரோக்கியம், பலம் இதெல்லாம் கிடைக்குமா அதுலன்னா? கிடையாது. நீண்ட ஆயுள் இதெல்லாம் கிடையாது. எப்பயும் வந்துட்டு நோயோட இருப்போம். அதனால துன்பம், சோகம் இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால இந்த மாரி உணவ நம்ம அவாய்ட் பண்ணணும். அதே மாரி உண்பதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பு சமைக்கப்பட்ட நம்ம எந்த ஒரு உணவும் சமைச்சு 3 ஹவர்ஸ்ல அத நம்ம ஃபினிஷ் பண்ணிடணும். சரிங்களா? அதுக்கப்புறம் சுவையற்ற பழைய ஊசி பொண்ணு வச்சுட்டு சாப்பிட்றது. சரிங்களா? அப்புறம் சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில வச்சுட்டு ரொம்ப நாளா வச்சு சாப்பிட்றது இந்த மாரி. அதுக்கப்புறம் எச்சில் பட்டை. கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தட்டுல அப்படியே மூடி வச்சுட்டு மறுபடியும் அப்புறமா எடுத்து சாப்பிட்றது. இல்லைன்னா வந்து ஒரு பழத்த பாதி சாப்பிட்டுட்டு, கடிச்சு சாப்பிட்டு அப்புறம் மறுபடியும் எடுத்து சாப்பிட்றது. முக்கியமா குழந்தைங்கலாம் பண்ணுவாங்க. இல்லையா? சாக்லேட் பாதி சாப்பிட்டு வைக்கிறது, ஆப்பிள் பாதி சாப்பிட்டு வைக்கிறது, அப்புறம் மறுபடியும் அதே எடுத்து சாப்பிட்றது. அந்த மாரியான நிலை. அதுக்கப்புறம் வந்து தீண்டத்தகாத பொருட்கள். சரிங்களா? இந்த நம்ம உணவுன்னு எடுத்துக்காத நான்வெஜ் பொருட்கள் அதெல்லாம். அதுக்கப்புறம் இந்த மாரி ஃபங்கஸ் வந்தது. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப சத்து நிறைஞ்சதுன்னு சொல்லுவாங்க. மஷ்ரூமு இந்த விஷயம்லாம் ரொம்ப அப்படியே சத்து நிறைஞ்சதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் தாமச குணத்தோட இயல்பா நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதனால அந்த மாரி பொருட்கள்லாம் நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்றதையும் பார்க்குறோம். ஏன்னா இது நம்ம எடுத்துக்கும்போது நம்மளுக்கு அந்த ரஜோகுணம், தமோகுணம் அதிகமாகும். அப்ப என்ன பண்ணுவோம்? நம்ப பக்தியில முன்னேற்றம் அடைவோமான்னா கிடையாது.
இல்லைங்களா? ரஜோகுணம், தமோகுணத்தோட நிலை தான் நமக்கு அந்த உணர்வு தான் நம்மளுக்கு இருக்கும். அதனால அந்த மாரி செயல்கள் தான் நம்ம பண்ணுவோம். அதனால தான் உணவுன்றது ரொம்ப கட்டுப்பாடோட இருக்கணும். அதே மாரி அளவா சாப்பிடணும். பிரசாதம் எடுத்துக்கணும் அப்படின்றது. இப்ப நம்ம 17.11 ஸ்லோகம் நம்ம பார்க்க போறோம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 17 ஸ்லோகம் 11. அபிலாஷிர்பிர் யக்ஞோ விதிதிஷ்டோய இஜ்யதே யஷ் யஷ்டவ்யம் ஏவேதி மனஹ ம். சமாதாய ச ம். சாத்விக. ம். சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்வ குணத்தை சார்ந்ததாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். இப்ப நம்ம வந்துட்டு யாகம் பத்தி பார்க்குறோம். சரிங்களா? அதுல சாத்வீக குணத்துல உள்ளவங்களோட யாகம் எப்படி இருக்கும்? அந்த நிலை. அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, சாத்வீக குணத்துல உள்ளவங்களுக்கு கண்டிப்பா நல்லபடியா நாலேட்ஜ கெயின் பண்ணியிருப்பாங்க. இல்லையா? சா சாத்வீக குணம்னாலே நல்ல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் தெரிஞ்சிருப்பாங்க. நாலேட்ஜ்லாம் தெரிஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் சரி, தவறு தெளிவா தெரியும். அதனால அவங்க எதுலயும் சரியா தான் அவங்களோட செயல்கள செய்வாங்க. முக்கியமா பாபச் செயல்கள்ல அவங்க ஈடுபடவே மாட்டாங்க. இதுதான் நம்ம 14th சாப்டர்ல நம்ம பார்த்தது. கரெக்ட்டுங்களா? ஆனா, பகவானுக்கு பக்தி பண்ணுவாங்களான்னா, அந்த மாரி ஒரு உயர்ந்த நிலை இல்லாம, புண்ணிய செயல்கள செய்யறது. சரிங்களா? அதுதான் சாத்வீக குணம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த நிலையில என்ன பண்றாங்கன்னா, இவங்க சாஸ்திர விதிகள ஃபாலோ பண்றாங்க. இவங்களுக்கு எல்லாமே தெரியுது. இந்த விஷயம் இப்படி இப்படி பண்ணணும் அப்படின்றது தெரியும். அப்ப சாஸ்திர விதிகளின்படி கடமை நிறைவேற்றுவதற்காக கடமையா செஞ்சுடுவாங்க செயல்கள. சரிங்களா? ஆ பிடிக்கும், பிடிக்காது அந்த மாரி எதுவும் ம் ஒத்தி போடுறது இந்த மாரி விஷயம்லாம் அவங்ககிட்ட இருக்காது. கடமையா செஞ்சுருவாங்க. அதுமாரி பலனையும் வந்துட்டு எதிர்பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி யாகம் வந்து சாத்வீக குணத்தை சார்ந்ததாகும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். நம்ம இப்ப கலியுகத்தோட யாகம் என்ன அப்படின்னா, நம்ம சாண்டிங் பண்றது தான். நாம யஜ்ஞம். நல்லபடியா நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்த உச்சரிக்கணும். அதுதான் நம்மளுக்கு சாஸ்திரத்துல குடுத்துருக்காங்க. இல்லைங்களா? கலியுகத்துல நாம சங்கீர்த்தனம் தான் பகவான்ட்ட நம்மள கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப சாஸ்திர முறைப்படி. கடமை நிறைவேற்றுவதற்காக. நம்ப அத வந்துட்டு என்ன செய்யணும்? நேரம் இருக்கு, இல்லன்னுலாம் கிடையாது. நம்ம செய்யறது தான் நம்மளோட கடமையே. சரிங்களா? சாண்டிங் பண்றது. அதுக்கப்புறம் பலனெல்லாம் எதிர்பார்க்கலாமா? நான் இவ்வளோ தூரம் சாண்டிங் பண்றேன். அதனால எனக்கு இந்த இந்த விஷயம்லாம் நல்லதெல்லாம் நடக்கணும். அப்படின்லாமன்னா அப்படியும் எதிர்பார்க்கக்கூடாது. சரிங்களா? ஸோ இந்த மாரி செய்ற யாகம் வந்து சாத்வீக குணத்தில் இருக்கு. அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம 17.12 ஸ்லோகம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? ஹரே கிருஷ்ணா. ஜானகி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. அபிசந்தாய தூ பலம் சம்பார்த்தம் அபிசைவய இஷ்யதே பரத சிரேஷ்டா தம் யக்ஞம் விக்தி ராஜசம். ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பலனை எதிர்பார்த்து சரிங்களா? நல்ல வந்துட்டு ஒரு விஷயத்த அடையணும் அப்படின்றதுக்காக, அதுக்கப்புறம் தற்பெருமைக்காக, தன்னை எல்லாரும் நல்லபடியா நினைக்கணும். தன்னை ரொம்ப பெரிய பெரிய விஷயமா காமிச்சுக்கிறதுக்காக, சரிங்களா? நல்லா இந்த பேர்லாம் போட்டு நல்லா பண்ணிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி. தற்பெருமைக்காக அகங்காரத்தோட செய்யப்படுற யாகம் வந்து ராஜச குணத்தை சார்ந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதையும் நம்ம நெறைய பார்க்க முடியும். சரிங்களா? ஆ முக்தி அடையணும், ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகணும். அது அந்த ஒரு ஹம்பிளா செய்யாம, கொஞ்சம் அந்த ரஜோகுணத்தின் நிலைக்கேற்ப ரஜோகுணம்னு நம்ம என்னன்னு பார்த்தோம்? 14 சாப்டர்ல நெறைய எண்ணற்ற ஆசைகள் இருக்கும். அத அடையறதுக்காக நெறைய அவங்க வாழ்க்கையில பிரயத்தனம் பண்ணிட்டே இருப்பாங்க. எப்பயும் கவலையும், ஏக்கத்தோடயும் இருப்பாங்க. அப்படின்றத நம்ம பார்த்தோம். இல்லைங்களா? நெறைய ஆசைகளோட பின்னி பிணைஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க, கண்டிப்பா தற்பெருமைக்காகவும், நல்ல விஷயம் அந்த அவங்க ஆசைப்படுற விஷயங்கள அடையணுன்றதுக்காகவும் அவங்க என்ன பண்றாங்க? யாகம் பண்றாங்க. அத தான் நம்ம இங்க பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து தமோ குணத்துல உள்ளவங்களோட நிலை என்னன்றத பார்க்கலாம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. விதிஹீனம் ம். அஷ்டானம் மத்ரஹீனம் அதக்ஷிணம் ம். ஸ்ரத்தா விரகிதம் யக்னம் தாமசம் ம். பரிசக்ஷதே. சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பிரசாத விநியோகம் இன்றி வேத மந்திரங்களின் உச்சாடனம் இன்றி புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி
நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரி போல். இப்ப சாஸ்திர விதியெல்லாம் எதுவுமே ஃபாலோ பண்ணாம, சரிங்களா, பிரசாதம்லாம் எதுவும் இல்லாம, வேத மந்திரங்களும் உச்சாரணம் இல்லாம, புரோகிதர்களை வச்சுக்காம, அப்படியே இருந்தாலும் அவங்களுக்கு தட்சணையும் கொடுக்காம, நம்பிக்கையே இல்லாம செய்யப்படுற யாகம் அப்படின்றது, சரிங்களா. இது வந்து நான் எக்ஸாம்பிளா என்ன சொல்லுவேன்னா, இந்த சீர்திருத்த கல்யாணம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் அப்படித்தானே இருக்கும். அதுல வந்து மந்திர உச்சாரணம் இருக்காது, புரோகிதர்கள் இருக்க மாட்டாங்க, பிரசாத விநியோகம்லாம் இருக்காது, சாஸ்திரத்துல அந்த மாதிரி ஒரு விஷயமே இருக்காது. ஆனா இதை இவங்க ஃபாலோ பண்ணுவாங்க, சரிங்களா. கேட்டா வந்து பகவான் இல்லை, சாஸ்திரம் இல்லைன்றவாங்க, சரிங்களா. ஆனா திருமணம் மட்டும் நடக்குங்க. திருமணம்ன்றது ஒரு யாகம் பண்ணி தானே பண்றது, அது நடக்கும். ஆனா இந்த எந்த விஷயமும் இருக்காது, பகவான் ரிலேட்டடா, சாஸ்திரம் ரிலேட்டடா இருக்காது, மந்திரம்லாம் இருக்காது. ஆனா வந்து கல்யாணம் மட்டும் நடந்துரும். அந்த மாதிரி சாஸ்திரம் மதிக்காம, புரோகிதர்கள் இல்லாம, பிரசாதம் இல்லாம, வேத மந்திரம்லாம் இல்லாம, நம்பிக்கையே பகவான் மேல, சாஸ்திரத்து மேல நம்பிக்கையே இல்லாம செய்யப்படுற யாகம் வந்து தமோ குணத்தை சேர்ந்தது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம், சரிங்களா. அதுக்கப்புறம் 17.14 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் உஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 17 ஸ்லோகம் 14. தேவத்விஜ குரு பிராக்ஞ பூஜனம் சௌஷம் ஆர்ஜவம் பிரஹ்மசரியம் அஹிம்சாச ஷரீரம் தப உச்சியதே. முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து தவம் பத்தி நம்ம பார்க்க போறோம், சரிங்களா. அந்த தவத்திலையும் தவம்ன்றது வந்து சரீரத்தால செய்யறது, அதுக்கப்புறம் வந்து சொல்லால் அதாவது வாக்கு, சரிங்களா. அப்புறம் இது எண்ணம், 3 பிஎம்டபிள்யூன்னு சொல்லுவாங்க, பாடி, வேர்ட்ஸு, மைண்டு. நம்ம செயல்கள், நம்மளோட பேச்சு, அதுக்கப்புறம் நம்மளோட எண்ணங்கள், இதால செய்யப்படுறது தவங்கள் அப்படின்ட்டு, சரிங்களா. அதுல இப்ப பகவான் நமக்கு என்ன சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னா, உடலால் செய்யக்கூடிய தவம் எப்படி இருக்கணும், மனதால், அப்புறம் சொல்லால், அது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுல வந்து சாத்வீக முறையில் உள்ளவங்க எப்படி பண்ணுவாங்க, ராஜச முறையில் உள்ளவங்க எப்படி பண்ணுவாங்க, தாமச குணத்தில் உள்ளவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்றத பகவான் நமக்கு உபதேசம் ரொம்ப அழகாக தெளிவாக கொடுத்துருப்பாங்க, சரிங்களா. ஃபர்ஸ்ட் இப்போ இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், தவங்கள்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. அதுலேயும் சரி செயல்கள், சரீரம் சார்ந்த செயல்கள், அது அந்த அந்த தவம் எப்படி இருக்கணும்னு. அப்போ முழுமுதற் கடவுள் பகவானுக்கு, பிராமணர்களுக்கு, ஆன்மீக குருக்கு, பெரியோர்களுக்கு, தாய் தந்தை ஆகியோரை வழிபடுதல், இந்த மாதிரியான செயல்களில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும், சரிங்களா. எப்பயுமே இவங்கெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா. பகவான், பிராமணர்கள், ஆன்மீக குரு, இவங்கெல்லாம் தாய் தந்தையர். முக்கியமாக பகவத்கீதை குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், சரிங்களா. நம்மளும் லேர்ன் பண்ணணும், குழந்தைங்களுக்கும் அவசியம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நாலேஜ். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், இதை விட்டுட்டு மற்றது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறோம் பிள்ளைங்களுக்கு. அப்புறம் பிள்ளைங்க வந்துட்டு சரியான முறையில் வாழ்க்கை வாழலைன்னு வருத்தப்படுறோம். எதனால நம்ம பேஸ் நம்ம சரியாக கொடுக்கலன்னு. அதனால தான் நம்ம பகவத்கீதையை கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், சரிங்களா. முக்கியமாக நம்மளோட பெரிய கடமை அது. இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்க பகவான், பெரியோர்களை, தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல், தூய்மையாக இருக்கிறது செயல்களில், சரிங்களா. ரொம்ப வந்துட்டு மற்றவங்கள ஹர்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் தூய்மையான செயல்களாக இருக்கணும், எளிமையாக இருக்கணும், சரிங்களா. அகங்காரத்தோட செய்கிற செயல்கள்லாம் இருக்கக்கூடாது, பிரம்மச்சரியம் கடைபிடிக்கணும், அஹிம்சை, யாரையும் துன்புறுத்தாமல் இருக்கிறது, இந்த மாதிரி செயல்களை வந்து உடலால் செய்யக்கூடிய தவங்கள். அதுக்கடுத்தது இப்போ வந்து சொல் எப்படி இருக்கணும், வாக்கின் தவங்கள் எப்படி இருக்கணுன்றதை இந்த ஸ்லோகத்தில் பார்க்கலாம். 17.15 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிட்டேன் மாதாஜி. அவசியம் ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. अनुद्वेगकरं वाक्यं सत्यं प्रियहितं च यत् स्वाध्यायप्सनं சைவ வாங்மயம் தப உச்சதே. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ வந்து நம்மளுக்கு எப்படி பேச்சு இருக்கணும் அப்படின்னு, சரிங்களா, உண்மையா இருக்கணும் அப்படின்றது முடிஞ்ச வரைக்கும்
பொய் பேசக்கூடாது. அதே சமயத்துல யாருக்கும் கஷ்டம் வருதுனாலும், அப்போ நம்ம உண்மையும் பேசக்கூடாது. சரிங்களா? அந்த மாதிரி. பகவத்கீதையில பகவான் வந்து உண்மைய தான் பேசணும்னு சொன்னாங்கன்ட்டு, நல்லவங்களுக்கு கஷ்டம் வர மாரியான உண்மையும் பேசிறக்கூடாது. சரிங்களா? அந்த இடத்துல நம்ப பொய்யும் பேசலாம் அப்படின்றது தான். என்னன்னா, இதெல்லாம் லேர்ன் பண்ணது தான் லெக்சர்ஸ்லேருந்து. சரிங்களா? இது இந்த எக்ஸாம்பிள் தான் சொல்லியிருக்காங்க. ஒரு பசு வந்துட்டு ஒருத்தவங்க கஷ்டப்படுத்துறதுக்காக தொரத்திட்டு வராங்க அப்படின்னும்போது, அந்த பசு ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்குன்னா, அத நம்ப அந்த கஷ்டப்படுத்துறவங்களுக்கு சொல்லலாமா? அப்படின்னா, அந்த இடத்துல சொல்லக்கூடாது. அதுதான். சரிங்களா? அதுதான் எக்ஸாம்பிளா பார்க்குறோம். அதே மாரி இனிமையானதா இருக்கணும். ரொம்ப அகங்காரத்தோட, கர்வத்தோட பேச்செல்லாம் இருக்கக்கூடாது. சரிங்களா? நன்மை அளிப்பது. பேசுற நமக்கும், கேட்கிறவங்களுக்கும், யார பத்தி பேசுறோமோ அவங்களுக்கும். 3 பேருக்கும் நன்மை தரக்கூடிய பேச்சா தான் இருக்கணும். இதுல யாராவது ஒருத்தவங்களுக்கு தீமைனாலும் அந்த பேச்சு இருக்கக்கூடாது. சரிங்களா? அது வந்து காசிப். கர்மால வந்துரும் அப்புறம். அதனால பேசுற நம்ப, கேட்கிறவங்க யார பத்தி பேசுறோமோ, 3 பேருக்கும் நன்மை தர பேச்சா தான் இருக்கணும். அதுக்கப்புறம் யாரோட மனதையும் துன்புறுத்தாத பேச்சா இருக்கணும். அதுக்கப்புறம் வேதம்லாம் நமக்கு அழகா பகவத்கீதை பாகவதம் இருக்கு. பகவானோட நாம சங்கீர்த்தனம் இருக்கு. நம்ம என்ன பண்ணணும்? அதெல்லாம் அழகா உச்சரிச்சு, நம்ப நெறைய நெறைய நம்ம என்ன பண்ணலாம்? கிருஷ்ண கதா பேசலாம், சாண்டிங் பண்ணலாம். இதுல நம்ம டைம நெறையா ஸ்பெண்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்மளோட சொல் அப்படின்றது இருக்கணும். யுதிஷ்டிர மகாராஜர் தான் சிறந்த எக்ஸாம்பிள் இல்லைங்களா? உண்மை பேசுறதுக்கு. ஒரு தடவையாவது பொய் சொல்லுங்கன்னும்போது, ஒரு தடவ சொன்னாலும், பல தடவ சொன்னாலும் ஒண்ணு தான். அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவ கூட பொய் சொல்லாம இருப்பாங்க. ஸோ அந்த மாரி நம்ம வந்து அ வாக்கின் தூய்மை, தவம் இருக்கணுன்றத பார்க்குறோம். இப்ப 17.16 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? யாரும் வாசிச்சு குடுக்குறீங்களா? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ம். வாசிக்கட்டுமா? வாசிச்சு ஆ, குடுங்க மாதாஜி. ஓகே. சரி, சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ம். மனப்பிரசாத சௌமியத்துவம் மௌனம் ஆத்ம வினிகிரக பாவ சம்சுத்திர் இத்யேதத் தபோ மானசம் உச்யத்தே. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். ம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல என்னன்னா, நம்மளுடைய தாட்ஸ் இது ரொம்ப முக்கியம். நம்ம பகவானுக்கு என்ன ஆஃபர் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்போம்ல. நம்ம வந்துட்டு துளசி ஆஃபர் பண்ணலாமா? அப்புறம் வந்துட்டு பழங்கள் ஆஃபர் பண்ணலாமா? கோயிலுக்கு போகும்போது துளசி வாங்கிட்டு போவோம். பழம், தேங்காய் எல்லாம் வாங்கிட்டு போவோம். இல்லைங்களா? ஏன்னா பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றதுன்னா நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது வெறும் கையும் நம்ம பகவானுக்கு கோயிலுக்கு போமாட்டோம். இல்லையா? அது மாரி வீட்லயும் நம்ம சுவாமிக்கு நல்ல ஆஃபர்லாம் பண்ணுவோம். ஆனா இருக்கறதுலயே ரொம்ப நல்ல ஆஃபரிங் என்ன அப்படின்னா, நம்மளோட தாட்ஸ் தான். நம்மளோட தாட்ஸ் முழுக்க கிருஷ்ணாவுக்கு ஆஃபர் பண்ணணும். சரிங்களா? அதுதான். ஸோ அந்த வகையில நம்மளுடைய எண்ணம் அப்படின்றது எப்படி இருக்குன்னா, திருப்தியுடையதா இருக்கணும். எதுலயும் போயிட்டு அதிருப்தியோட இருக்கக்கூடாது. சொல்லுவாங்க, நமக்கு கிடைக்கிற உணவு, அப்புறம் நம்மளோட ஸ்பௌஸ், அதாவது வாழ்க்கை துணை, சரிங்களா? குழந்தைங்க, இவங்கெல்லாம் நம்மளோட வெல்த். இதுலலாம் நம்ம வந்து எப்பயுமே திருப்தியோட இருக்கணும். இப்படி ஸ்பௌஸ் இருந்தா நல்லாயிருக்கும். இப்படி நம்மளுக்கு சாப்பாடு இருந்தா நல்லாயிருக்கும். இப்படி நம்மளுக்கு வெல்த் இருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்றதெல்லாம் யோசிக்கவே கூடாது. என்ன இருக்கோ பிராப்தம். சரிங்களா? அதில திருப்தியோட இருக்கணும். அது மாரி எளிமையான எண்ணங்கள். ரொம்ப வந்துட்டு அகங்காரத்தோட இருக்கிற தாட்ஸ்லாம் இருக்கக்கூடாது. அ மௌனம். மனம் வந்து மௌனமா இருக்கணும். மௌன விரதம்ன்றது பேசாம இருக்கிறது இல்ல. மனம் வந்து மௌனமா அந்த தாட்ஸோட அந்த ஃப்ளோ வந்து ரொம்ப கம்மியா இருக்கணும். அதாவது அதுவும் இந்த பௌதிகமான எண்ணங்கள், எண்ண ஓட்டங்கள் அது நம்மள பாதிக்காம பார்த்துக்கணும். சுய கட்டுப்பாடோட இருக்கணும். சரிங்களா? இருப்பின் தூய்மை. தூய்மையானதா வச்சுக்கணும். அதாவது இந்த அனர்த்தங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இல்லாம பார்த்துக்கணும். காமம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இந்த விஷயங்கள்லாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து மனதை வந்து எப்பயுமே தூய்மையா வச்சுக்கிறது அப்படின்றது தான் மனதின் தவங்கள். தாட்ஸ வந்து பகவான் கிட்ட நம்ம கொண்டு போறது. அ அனர்த்தங்கள் இல்லாம. ஏன்னா பகவான் வந்து மனதில தான் இருக்காங்க இல்லையா? ஸோ பகவான் இருக்கிற இடம் நம்ம எப்படி வச்சுப்போம்? சுத்தமா இருக்கணும்னு பார்ப்போம். இல்லைங்களா? பொதுவா வீட்லயும் சரி, கோயில்லயும் சரி. அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, கண்டிப்பா நம்ம இதயத்தில பகவான் இருக்காங்கன்றத எல்லா ஸ்லோகங்களையும் நம்ம பார்க்குறோம். பகவத்கீதையில நெறைய இடத்துல. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இதயம் வந்து எப்படி இருக்கணும்? ரொம்ப தூய்மையானதா இருக்கணும். அப்ப இந்த முறையில நம்மளோட அ இதயம் வந்து இருக்கணும். தாட்ஸ். இப்ப 17.17 ஸ்லோகம். இப்ப வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. சரத்தையா பிரியா தப்தம்
தபஸ்தத்ரி விதம் நரை அவிலா அவில அவிலா காங்ஷவிர் யுக்தை ம். சாத்விகம் பரிஷதே. இந்த 3 வகையான தவங்கள் ஜடலாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரி போல். இப்போ நம்ம பார்த்தோம்ல 3 வகையான தவங்கள், எண்ணம், சொல், செயல். இந்த 3 தவங்களும் சாத்விக குணத்தில் இருக்கிறவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா ஜட லாபங்களை எதிர்பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? இந்த ஜட உலகத்துல எனக்கு இந்த விஷயங்கள்லாம் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களோட எண்ணம், சொல், செயல் இருக்காது. அப்புறம் பகவானை திருப்தி பண்றதுக்காக அவங்களோட தபஸ் இருக்கும். சரிங்களா? நம்பிக்கையோடையும் இருக்கும். அதுதான் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி இந்த 3 விஷயங்களையும் இந்த குவாலிட்டியோட யாரு செய்றாங்களோ, அவங்க வந்து சாத்விக குணத்தின் தவங்கள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? இப்ப இந்த மாரி பரிக்கிரமா, யாத்ராலாம் போவாங்க. சரிங்களா? விருந்தாவன், கோவர்தன், இன்னைக்கு கூட கோவர்தன் பூஜா. சரிங்களா? அது ரொம்ப ஒரு செலிப்ரேஷன். அ இதுல பார்க்கறதுல, அ கிருஷ்ணா வழிபாட்டுல அது ஒரு ரொம்ப பெரிய ஒரு செலிப்ரேஷன். ஸோ இந்த மாரி ஆ இப்ப விருந்தாவன் யாத்திராலாம் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவங்களோட செயல்லாம் எப்படி இருக்கும்? நல்ல பகவானுக்கு ரிலேட்டடான செயல்களா இருக்கும். இல்லையா? கோயில்லாம் போறது, நல்ல சன்னியாசிகள்லாம் பார்க்கறது, அவங்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்துறது, நெறைய சேவாலாம் செய்றது. அப்புறம் அவங்க எண்ணம்லாம் எப்படி இருக்கும்? முழுக்க முழுக்க பகவான் நாமரூப குணலீலைகள்ல ஈடுபட்டிருக்கும். அவங்களோட பேச்சு எப்படி இருக்கும்? முழுக்க முழுக்க பகவானோட நாமரூப குணலீலைகள்ல ஈடுபட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆ சொல், செயல், எண்ணம் இது எல்லாமே பகவானை திருப்தி செய்யறதுக்காக ஜட லாபங்களை எதிர்பார்க்காம நம்பிக்கையோட செய்யப்படுறது சாத்வீக தவம் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்ம ராஜச தவம் அப்படி எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்கிட்டா மாதாஜி? ஸ்ரீ வித்யா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. அடுத்து விஜயா மாதாஜி வாசிச்சு கொடுங்க அவசியம். ஹரே கிருஷ்ணா. ஹரே पूजातं तपोतम्पेन सैव यत् क्रियते तत् इह प्रोक्तं राजसं சலமத்ருவம். மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். ஹரே சரி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இங்க பாத்தீங்கன்னா ராஜச குணத்துல உள்ளவங்களோட தவங்கள் இந்த 3ம் சொல், செயல், எண்ணம்லாம் எப்படி இருக்குன்னா, மான மரியாதையெல்லாம் எதிர்பார்க்கும். சரிங்களா? ஒரு சின்னதா ஒரு விஷயம் செஞ்சாலும் எல்லாரும் தன்னை வந்து ரொம்ப அப்படியே வந்து பெருமையா பேசணும் அப்படின்லாம் நினைச்சு பண்றது. சரிங்களா? மத்தவங்கள நம்மள ரொம்ப மரியாதை பண்ணணும். ரொம்ப நம்மள வந்து உயர்வா நினைக்கணும். அந்த மாரி தற்பெருமையா. சரிங்களா? அத சொல்லிப்பாங்க. தற்பெருமையோட வேற சொல்லிப்பாங்க. நான் தான் இத செஞ்சேன். இந்த கோயில் கட்டுறதுக்கு நான் இவ்வளோ காசு குடுத்தேன். அப்படின்லாம் சொல்லிக்கிறது. சரிங்களா? ஸோ அந்த அதில வேற பேர்லாம் எழுதி போட்டுப்பாங்க. அந்த மாரி அ இந்த ஜட உலக ஆசைகள், அந்த மானம், மரியாதை, தற்பெருமை இதெல்லாம் கலந்து இருக்கும் இவங்களோட ராஜசகுனத்தில உள்ளவங்களோட தவத்தில. சரிங்களா? அதனால அது வந்து எப்பயுமே சஞ்சலமா இருக்கும், தற்காலிகமா இருக்கும். யாரும் தன்னை புகழ்ந்து பேசலனாலும் வருத்தமா இருக்கும் இல்லையா? அதே மாரி ஒரு தடவ செஞ்சா, இத தக்க வச்சுக்கிறதுலயே அது வந்துட்டு ரொம்ப உங்களுக்கு சிரமப்படுவாங்க இல்லைங்களா? தற்காலிகமானது தானே அதெல்லாம். ஏன்னா ஜட உலக விஷயங்கள் சம்மந்தப்பட்டது எல்லாமே தற்காலிகமானது. ஸோ அதில செய்ற இந்த மாரி ஒரு தவங்கள்லாமும் ரொம்ப தற்காலிகமா இருக்குன்றத பார்க்குறோம். சரிங்களா? நீண்ட காலத்தில அவங்களுக்கு அது பலன் தராது. இப்ப தாமச குணத்தில உள்ளவங்களோட தவம் எப்படி இருக்குன்றத பார்க்குறோம். 17.19 ஸ்லோகம். விஜயா மாதாஜி வாசிச்சு குடுக்குறீங்களா? வாசி. மேடம். ஓகே. அ. मूढग्रह ம். हेनात्मनो यत् पीडया क्रियते तपः परस्योत्साहनार्थं वा तत् தாமசம் உதாகருதம். பிறரை அழிப்பதற்காகவோ ம். துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் ம். செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த மாரி தவம்லாம் இருக்கு சிலவங்கள்து. சரிங்களா? இங்க நம்ம பார்க்கறது ஹிரண்யகசிபு. இவங்க வந்து 125 இயர்ஸ் தபம் பண்ணாங்க. பிரம்மாவ நோக்கி. சரிங்களா? எதுக்காக பண்ணாங்க? இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, அ மரணமில்லாத ஒரு நிலை வேணும். அப்புறம் விஷ்ணுவ வந்துட்டு அழிக்கணும் அப்படின்றது. ஏன்னா ஹிரண்யாக்ஷன அவங்க தம்பிய என்ன பண்ணிட்டாங்க?
பகவான் வந்து வராக அவதாரத்தில் அழிச்சிட்டாங்க இல்லையா, அவங்கள பழி வாங்கணும் பகவானை. சரிங்களா, இவங்களாம் பியூர் டிவோட்டீஸு, ஆனால் அந்த லீலையில் பங்கெடுத்துக்கிறாங்க அந்த மாதிரி. ஸோ இப்போ இவங்களோட தபஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, பிறரை அழிப்பதற்காக பகவானையே. அதுக்கப்புறம் எல்லாரையும் தன்னோட கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னு நினச்சாங்க. எல்லாருமே தன்னை தான் வழிபாடு பண்ணணுன்ற முறையில், இல்லைங்களா. அப்போ பிறரை அழிப்பதற்காகவோ அதற்காகவோ இவங்க இந்த பிரம்மா கிட்ட இவங்க வரம் வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, தேவர்கள் எல்லாரையும் இந்த 3 லோகத்தில் உள்ள எல்லாரையும் என்ன பண்ணாங்க, இவங்களோட கண்ட்ரோலில் கொண்டு வந்தாங்க இல்லையா, கொண்டு வந்து துன்புறுத்துனாங்க. இவங்களை வழிபாடு பண்ணலைன்னா துன்புறுத்துனாங்க, இல்லைன்னா இவங்களை வழிபாடு பண்ண வச்சாங்க கட்டாயப்படுத்தி. ஸோ அந்த மாதிரி தன்னையே வருத்தி கொண்டு மறுபடியும் இவங்க அந்த 125 இயர்ஸும் தபம் பண்ணாங்க தன்னை வருத்திக்கிட்டு. ஆனால் அதில் இந்த ஒரு நிலை இருந்தது இல்லையா, அழிக்கிறதுக்காக துன்புறுத்துறதுக்காக அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி தவம்லாம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா. ஆனால் இரண்யகசிபு எதுக்காக இதை பண்ணாங்க அப்படின்னா, மகான் லீலையில் பங்கெடுத்துக்கிறதுக்காக ஒரு டிவோட்டியாக பண்ணது. இப்படி பண்ணால் என்ன நடக்கும், தவறு பண்ணா தமோ குணத்தில் இருந்து தபஸ் பண்ணா என்ன நடக்கும் அப்படின்றத காமிக்கிறதுக்காக டிவோட்டியாக பண்ணுறது. ஆனால் இந்த நிலையிலையும் சிலவங்க தபஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க தமோ குணத்தில். சரிங்களா. சிலவங்களாம் இருப்பாங்க மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே அவங்களோட முழு தீவிரமான வழிபாட்டு முறை இருக்கும். அது மாதிரி அடுத்தது இப்போ வந்து 17.20 ஸ்லோகம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா. யார் வாசிக்கிறீங்க? உஷா மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. சரிங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. அத்தியாயம் 17 ஸ்லோகம் 20. தாத்வியம் இதி யத்தானம் தீயதே அனுபகாரினே தேசே காலே சபயத்ரே ச தத் தானம் சாத்விகம் சம்ருதம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்வகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஸோ இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ வந்து தானம் எப்படி இருக்கணும் அப்படின்னு. சரிங்களா. கையில் காசு இருக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. ரொம்ப தெளிவாக பகவான் சொல்லியிருப்பாங்க எப்படிலாம் தானம் பண்ணணும் அப்படின்னு. தானம் நம்ம இப்போ கையில் காசு இருக்கு நம்ம கொடுத்தோம் நம்ம பண்ணால் அதுலேயும் பாபமும் வருது. அதுதான் நம்ம நினைப்போம், நம்ம ஒருத்தவங்களுக்கு இன்னைக்கு தானம் பண்ணிட்டோம், நம்ம நல்லது பண்ணிட்டோம். ஆனால் அந்த பணத்தை வச்சு இல்லை அந்த விஷயத்தை வச்சு அவங்க ஏதாவது தவறு பண்ணாங்கன்னா அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண மாதிரி நம்மளுக்கு அதுலேருந்து பாபமும் வரும். அதனால நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் தானம் பண்ணும்போதும். அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பகவான் அண்ணா, பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் அப்படி நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ இப்போ ஒரு இந்த இடத்துல ஒரு ஸ்கூல் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும்னு வச்சுக்கோங்க. அவங்ககிட்ட இப்போ காசு இல்லை, இல்லை ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அவங்களுக்கு மருத்துவ வசதி வேணும், அவங்ககிட்ட காசு இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும், பலனை எதிர்பார்க்காமல் திரும்பி நம்மளுக்கு அவங்க இன் ரிட்டன் கொடுப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்க்காம கடமையாக செய்யணும். நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். தகுந்த நபர் கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு கண்டிப்பாக என்ன தேவைப்படும், படிப்பு தேவைப்படுதா, அதே மாதிரி முறையான இடத்துல ஸ்கூல்லேயே நம்ம ஃபீஸை கட்டிடலாம். முறையான காலத்தில் எப்போ கட்டணுமோ அந்த நேரத்தில் கட்டுறது. இதில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறது. சரிங்களா. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சரியான முறையில் செய்கிற தானம் அப்படின்றது சாத்வீக குணம். இது வந்து நம்மளுக்கு சொர்க்கத்துக்கு கூட்டு போகும் இந்த மாதிரி நம்ம பண்ணுறது. சரிங்களா. ஆனால் இதே நம்ம வந்து பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள் இருக்குது. இப்போ இங்கே பார்க்குறீங்கன்னா புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க. சரிங்களா. எப்பயுமே நம்மளுக்கு வந்து சேரிட்டி பண்ணும்போது இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கணும். என்ன மாதிரி சேரிட்டி அப்படின்னா, நிறைய புக்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் நம்ம பண்ணணும். பகவத்கீதை புக்கு டொனேட் பண்ணுமா அவசியம். மேரேஜ்க்கெலாம் போகிறோமா அவங்களுக்கு gift கொடுக்குறோமா, இல்லை கூடவே ஒரு பகவத்கீதை புக்கு கொடுக்கணும். சரிங்களா. அதேமாதிரி டெம்பிளில் போயிட்டு புக் டிஸ்ட்ரிபியூஷனில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். இனிமேல் நம்ம வந்து ஒரு முடிவு பண்ணணும், யாரெல்லாம் நம்ம வந்து பர்த்டேவோ இல்லை ஒரு வளைகாப்போ இல்லை ஒரு மேரேஜோ போகிறோமா அவங்களுக்கு gift கூட ஒரு பகவத்கீதை புக்கும் அவசியம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம இது ஒரு சங்கல்பம் எடுத்துக்கணும். சரிங்களா. அதே மாதிரி பிரசாத விநியோகம் நிறைய வந்து நம்ம வந்து பிரசாதமாக கொடுக்கணும் பகவானுக்கு ஆஃபர். ஏன்னா அதில் தானே பாபம் கிடையாது இல்லைங்களா. பிரசாதமாக கொடுக்கும்போது அந்த சோல் என்ன ஆகும், பியூரிஃபை ஆகும். சரிங்களா. ஸோ அந்த வகையில் அதே மாதிரி டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு நம்ம கண்டிப்பாக இது டொனேட் பண்ணணும். அது ரொம்ப மஸ்ட்டு. நம்ம ஃபேமிலியை மட்டும் பார்க்குறது அப்படின்றது கிடையாது. வேதிக் கல்ச்சர்ஸ் லைஃப் ஸ்டைல் கிடையாது. சரிங்களா.
எங்கெங்கெல்லாம் வந்து இப்போ இப்போ இங்கே கூட மேங்களூர் இஸ்கான்லேயே டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் போயிட்டுருக்கு. அதே மாதிரி அங்கே டெம்பிளுக்கு தினசரி கைங்கரியத்துக்குன்னு நிறைய மணி தேவைப்படும் இல்லைங்களா? நம்ம ஒரு சின்ன ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு என்ன தேவைப்படுது? மணி தேவைப்படுது. ம் குறைஞ்சபட்சம் ஓரளவுக்குன்னு. ஒரு டெம்பிள் வந்துட்டு ரன் பண்ணால் கண்டிப்பாக எவ்வளோ மணி தேவைப்படும்? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, டெம்பிளுக்குலாம் நம்ம கண்டிப்பாக இதுவும் வந்து என்னால் முடியும் அப்படி முடியாது அப்படிலாம் கிடையாது. அது நம்மளோட கடமை அப்படின்னு எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு மினிமமா ஒரு 1000 ருபீஸோ பெர் மந்த் இல்லையா? ஒரு 3000ஓ இல்லையா ஒரு 5000ஓ அந்த மாதிரி நம்ம ஒரு டெம்பிளுக்கு நம்ம கொடுக்கறதுன்றது மஸ்ட்டு. இதெல்லாம் நம்ம அவசியம் செய்யணும் வேதி கல்ச்சர் லைஃப் ஸ்டைலில். சரிங்களா? ஸோ அந்த வகையில் புக் டிஸ்ட்ரிபியூஷன் ஆச்சு, பிரசாத விநியோகம், டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு மஸ்ட்டு கொடுக்கணும். அதே மாதிரி நாம சங்கீர்த்தனத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா கலியுகத்தில் நம்ம வந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணி தான் பகவானை அடைய முடியும் இல்லைங்களா? ஸோ அதையும் நம்ம நல்லபடியாக பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் அவசியம் சேரிட்டியாக நம்ம பண்ணணும். இதில் நம்மளுக்கு கண்டிப்பாக ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் தான் உண்டு. சரிங்களா? இப்போ பகவான் வந்து அவதாரம் எடுத்த உடனேவே நந்த மகாராஜர் என்ன பண்ணாங்க? நிறைய பிராமணர்களுக்கெல்லாம் பசு, அப்புறம் தானம், தர்மம் இதெல்லாம் பண்ணாங்க. எல்லாருக்குமே பண்ணாங்கன்றத பார்க்குறோம் இல்லைங்களா? அன்லிமிட்டடா. ஸோ அந்த மாதிரி தான் தான தர்மத்தில் எப்பயுமே நம்மள ஈடுபடுத்திக்கணும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்துட்டு 17.21 ஸ்லோகம் பார்க்க போகிறோம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. यत्तु प्रत्युपहार्थं फलम् उद्दिश्य वा पुनः दीयदेश பரீட்சிஷ்டம் தத்தானம் ராஜசம் சம்ருதம். பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பம் இன்றி கொடுக்கப்படும் தானம் ரஜகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி ஹரி போல். இப்போ இந்த ஸ்லோகத்தில் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இவங்களை இந்த பிக்சர் பார்த்தாலே தெரிஞ்சிடும். சரிங்களா? இவங்களுக்கு வந்து தானம் பண்ணுறாங்க கஷ்டப்படுறவங்களுக்கு. ஆனால் என்ன மாதிரி மனநிலையில் பண்ணுறாங்க அப்படின்னா, அப்படியே நம்மளை வந்து எல்லாரும் நல்லபடியாக நினச்சிக்கணும், நல்லா ஃபேமஸாக இருக்கணும், நம்மளை ரொம்ப நல்லவங்கன்னு நினைக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, இதில் மீடியாவில் எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க இல்லையா? அப்போ அவங்களோட இன்டென்ஷன் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்கிறதுல இருக்கான்னா இல்லை, தன்னை பெருமையாக எல்லாரும் பேசணும் அப்படின்ற ஒரு நிலை. அதுமாதிரி சில சமயம் என்னென்னா விருப்பம் இருக்காது தானம் பண்ணுறதுல. ஆனால் யாராவது ஏதாவது நினச்சிப்பாங்களோ, நம்மளை தப்பாக சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுவாங்க, விருப்பமே இல்லாமல் தானம் பண்ணுவாங்க. அதுவுமே ரஜோகுணத்தில் பார்க்குறோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது தமோ குணத்தில். ருக்மிணி மாதாஜி அன்மியூட் பண்ணியிருக்கீங்க, வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. आदेश काले यत्तानम् अबात्रेभ्यश्च दीयते असत्कृतम् अवज्ञातं तत्तामसम् उदाहृतम्. தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஸோ இப்போ இது வந்து இந்த பிக்சர்லேயே நம்ம பார்க்கணும். சரிங்களா? தூய்மையற்ற இடத்துல தகுதியற்றவங்களுக்கு அலட்சியமா மரியாதை இல்லாமல் கொடுக்கறது, இதெல்லாம் தமோ குணம். இப்போ இவங்களை பார்க்கும்போது கஷ்டப்படுறவங்க மாதிரி இல்லை. இன்னொன்று, அவங்க பணம் கேட்கறதும் வந்து தப்பான விஷயத்துக்கு தான் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்கு தான். சரிங்களா? அப்போ என்ன ஆகுது, இவங்க பணம் வாங்கிட்டு இவங்க போய் நிறைய தவறுகள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நான்வெஜ் சாப்பிட்றதோ, இல்லைன்னா வந்துட்டு இந்த இன்டாக்சிகண்ட் அதெல்லாம் எடுத்துக்கிறதோ, சரிங்களா, மது போதை இதெல்லாம் எடுத்துக்கிறதோ, அதனால் கண்டினியூஸாக செய்யக்கூடிய தவறுகளும் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நிலையில் உள்ள ஒரு தமோ குணத்தில் உள்ள ஒரு மக்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், போகிற போக்கில் அப்படியே சரி ஏதோ காசு கேட்குறாங்க, நம்ம புண்ணியம் பண்ணணும்னு நினச்சி காசை கொடுத்துட்டு போயிடுவோம் இல்லைங்களா? ஆனால் அதுக்கப்புறம் அதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, தவறான பழக்கங்கள்லாம் ஈடுபடுவாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம உதவி பண்ண மாதிரி ஆகிடும். அப்போ அந்த பாபத்துக்கு நம்மளுக்கும் பங்கு உண்டு. அதனால தான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம தானம் தர்மம் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி கொடுக்குற ஒரு தானமும் தர்மமும் கூட அலட்சியமாக மரியாதை இல்லாமலும் கொடுக்கக்கூடாது. ஆனால் தமோகுணத்தில் உள்ளவங்க இந்த மாதிரி தான் தான தர்மம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இப்போ நம்ம 3 வகையான குணத்தில் உள்ளவங்களோட வழிபாட்டு முறை
உணவு பழக்க வழக்கம், யாகம், தவம், தானம் இந்த 5 விஷயமும் பார்த்தோம். சரிங்களா? இப்ப நம்ம பார்க்க போறது ஹரியோம் தத்சத் இது பத்தி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அ இந்த ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? 23 யாருக்கும் வேண்டாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்கிறீங்களா? ஓம் சரி. தத் நிர்தேஷோ பிராமணஸ்திரிவித் சம்ருதः பிராமணாஸ்தேன வேதாச்ச யஜ்ஞாச்ச விவிக்தா புரா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத எந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரி போல். இப்போ இதுல என்ன பார்க்குறோம் அப்படின்னா படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் அப்படின்ற சொற்கள் வந்து யாரை தான் வந்துட்டு ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா பகவானே தான். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் ஓம் அப்படின்றது பகவானோட சவுண்ட் ரெப்ரசன்டேஷன் பார்த்தோம் இல்லைங்களா? 7th சாப்டர்லேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 7th 9th சாப்டர்லாம் சப்தத்துல பகவான் அப்படின்னா அது ஓம்காரம். ஸோ அது மாதிரி ஓம் தத் சத் இது வந்து பகவானை குறிக்குது அப்படின்னு. இதை வந்து வேத மந்திரங்கள் உச்சரிக்கும் போது யாகம் பண்ணும்போதும் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த தானம், தர்மம், யாகம், தபம் இதிலெல்லாம் வந்து இந்த மந்திரங்கள்லாம் ஆஹ், இணைச்சு இணைச்சு உச்சரிப்பாங்க. சரிங்களா? அது எதனால அப்படின்னா பரமனை திருப்தி பண்ணுறதுக்காக. சரிங்களா? பகவானை திருப்தி பண்ணுறதுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள். ஏன்னா சுப்ரீம் என்ஜாயர் பகவான் தான். நம்ம நிறைய ஸ்லோகங்கள்ல அதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நம்ம எது ஒன்றும் பகவானை சென்று அடையணும் அப்படின்னா இந்த மந்திரங்கள் கூட ஓம் தத் சத் இதை சொல்லி நம்ம சமர்ப்பணம் பண்ணுறது. சரிங்களா? அது பகவானே சென்று அடையுது அப்படின்னு. இப்போ 24 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கிட்டேமா மாதாஜி? வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ருக்மிணி மாதாஜி. तस्मात् ओम इद्युता हृदय यज्ञदानद भक्तिया प्रवर्तन्ते विधानोक्ता சததம் பிரம்மவாதினாம். எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ பகவானை அடையிறதுக்காக சரிங்களா சாஸ்திர விதிகளின்படி நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா? யாகம், தானம், தவம் இதெல்லாம் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களாம் ஓம்னு சொல்லி அந்த யாகம், தானம், தவம் இதெல்லாம் வந்து அவங்க செய்வாங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இதனால் என்ன ஆகும்? ஓம் சொல்லி யாகம், தானம், தவம்லாம் செய்வது பகவானை அவங்க அடையிறாங்க அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். 25 ஸ்லோகம் விஜயா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? அன்மியூட் பண்ணியிருந்தீங்க லாஸ்ட் டைம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிச்சு கொடுங்க விஜயா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தத் இத் யனபிசந்தாய பலம் யஞ்ஞ தப த்ரியாः தான க்ரியாश्च விவிதாः क्रियन्ते மோக்ஷ காங்கிஷி பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்றும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகு உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்தில் இருந்து விடுபடுவதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பலனை எதிர்பார்க்காமல் சரிங்களா? இது வந்து எந்த பலனும் எதிர்பார்க்காம செய்யறது. நிஷ்காம கர்ம யோகத்தில் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த வகையில் யாகம், தானம், தவம் இதெல்லாம் செய்யறது வந்து தத் என்ற சப்தத்துடன் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இதனால் நம்மளுக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா பௌதிக பந்தத்திலேருந்து விடுதலை அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா பலனை எதிர்பார்க்காம செய்கிறோமா? அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும்? இந்த ஜட உலகத்துலேருந்து நம்மளுக்கு பற்றுதல் இல்லாமல் இருப்போம். ஸோ அந்த நிலையில் அப்படின்னு நம்ம இங்கே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது 26, 27 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? யாருக்கு வாசிக்க ஹரே வேண்டும்? கிருஷ்ணா. மாதாஜி நான் வாசிக்கிறேன். ஹரே சரி வாசிங்க மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. விஷா மாதாஜி, ஜானகிராமன் பிரபுஜி உங்களை வாசிக்க சொல்லியிருக்காங்க. வாசிச்சு கொடுங்க. மியூட்ல ஹரே இருக்கீங்க. கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிச்சு கொடுங்க ஜானகிராம பிரபுஜி. பிரணாம்ஸ். தத் பாவே சாது பாவேச சத் இத்யேதத் பிரயுஜ்யதே பிரசஸ்தே கர்மணி ததா சச் சப்த பார்த்த யுஜ்யதே யஜ்ஞோ தபசி தானே சதிசி சத் இதி சோச்சியதே கர்ம சைவ தத் அர்தீயம் சத்யத் ஏவா பீதியதே. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூர்ண உண்மையே. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்பட்டுகிறது. பிரதாவின் மைந்தனே அத்தகைய யாகத்தை செய்வரும் சத் எனப்படுகிறார். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களுக்கு சத் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. இப்போ பக்தி மயமான யாகத்தின் நோக்கம் பகவானே தான் இல்லைங்களா, சென்றடையும். பக்தினா பகவானுக்கு நம்ம டெடிகேட்டடாக பண்ணுறது இல்லைங்களா. அதோட நோக்கம் யாரு? பகவான், பூர்ண உண்மை பகவான். சத் என்று சொல்லினால் குறிப்பிடப்படுகிறது. சத் அப்படின்னா உண்மை, பூர்ண உண்மை இல்லைங்களா. அதே அந்த மாதிரி யாகம் செய்கிறவங்களும் சத் எனப்படுகிறார் அப்படின்னு பார்க்குறோம். இது எதுக்காக அப்படின்னா பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்திற்கு சத் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. சத்துனா பொதுவாக சொல்லுவோம் இல்லையா, சத் அப்படின்றது உண்மை அப்படின்னு. அந்த வகையில் பகவான் தானே பூர்ண உண்மை, அப்சல்யூட் ட்ரூத். நம்ம பார்க்குறோம் இல்லையா, என்னை விட உயர்ந்த உண்மை வேறு கிடையாது அப்படின்னு பகவான் ரொம்ப அழகாக நமக்கு 7th சாப்டர்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பகவானை திருப்தி செய்யறதுக்காக செய்யப்படக்கூடிய யாகம், தானம், தவம் இதெல்லாம் சத் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அடுத்தது 28 ஸ்லோகம். உஷா மாதாஜி வாசிச்சு தரீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிக்கணுங்க. அத்தியாயம் 17 ஸ்லோகம் 28. அஸ்ரத்யா சுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசத்யித் யுச்யதே பார்த்த நசத்த. பிருந்தாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கை செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அழைக்கப்படும் இவை இப்பிறவில் மட்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். இந்த ஸ்லோகத்தில் என்ன, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும், இப்படிப்பட்ட உயர்ந்த பகவான் மேல் நம்பிக்கை இல்லாம தமோ குணத்தில் உள்ளவங்களும் அதானே பண்றாங்க நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. நம்பிக்கை இல்லாம செய்யறது செய்யப்படும் யாகம், தவம், தானம் எதெல்லாம் நம்ம தமோ குணம், ரஜகுணத்தெல்லாம் பார்க்கணும் இல்லைங்களா. அதெல்லாம் பகவான் மேல ரொம்ப நம்பிக்கை இல்லாம தற்பெருமைக்காகவும் அப்புறம் அந்த ஒரு அறியாமையினால செய்யப்படுற தவம், இதெல்லாம் அசத் அப்படின்னு இங்க நம்மளுக்கு பகவான் சொல்றாங்க. சரிங்களா. அசத் அப்படின்னா உண்மை இல்லை, ஃபேக், ஃபால்ஸ் அப்படின்னு தானே அர்த்தம் இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி செய்யக்கூடிய யாகம், தானம், தவத்துக்கு இந்த பிறவிலையும் பயனில்லை, அடுத்த பிறவிக்கு அவங்கள நல்ல பலனை கொண்டு போய் சேர்க்காது. சரிங்களா. நல்ல பலன் அவங்களுக்கு கிடைக்காது, ஆனால் நல்ல பிறவியாக அவங்களுக்கு அமையாது. அதாவது அடுத்த பிறவிலையும் பயனில்லை. எதெல்லாம் ரஜகுணம் தமகுணத்தில் செய்கிறாங்களோ அதெல்லாம் அசத்து. அதனால அவங்களுக்கு இப்பயும் பலன் இல்லை, அடுத்த பிறவிகள்லையும் பலன் இல்லை அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், எல்லாமே பகவானை திருப்தி செய்யக்கூடிய விஷயமா நம்ம செய்யணும். செய்கிற யாகம், தானம், தவம், அப்போ தான் அது நமக்கு ஸ்பிரிச்சுவலாக ப்ராக்ரஸ் பண்ணும், பக்தியில் நம்ம சிறப்பாக இருக்க முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. ஸோ இன்றைக்கி நம்ம 17வது அத்தியாயத்தில் ஸ்ரத்தத்ரி விபாக யோகம் நம்ம நல்லபடியாக பார்த்துட்டோம். நம்ம மறுபடியும் நாளைக்கு 18வது அத்தியாயம், கடைசி அத்தியாயம் பகவத்கீதையில் நல்லபடியாக பார்ப்போம். அதுக்கப்புறம் லெவல் 2ல் நம்ம மறுபடியும் கண்டினியூ பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி